பல்ல நரன்னு கடிக்கிற பழக்கம் இருக்கு இல்லையா, அதை பிரக்சிசம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நரன்னு கடிக்கிறவங்க டென்டல் இம்ப்ளான்ட் பண்ணிக்கலாமா கூடாதா? நார்மலா நம்ம முழிச்சுட்டு இருக்கும்போது பல்ல கடிக்கிறோம்னா எவ்வளவு ஃபோர்ஸ் கொடுக்குறோங்கிறது நமக்கு தெரியும். அதனால ஒரு அளவுக்கு மேல நம்ம பல்லு மேல ஃபோர்ஸ் கொடுக்க மாட்டோம். ஆனா தூக்கத்துல இந்த மாதிரி பிரக்சிசம்ல பல்லு கடிக்கிறவங்க எக்ஸசிவான ஃபோர்ஸ் கொடுப்பாங்க. பல்லே ஒட்டையிற அளவுக்கு, எலும்பு தேயிற அளவுக்கு கூட ஃபோர்ஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நபர்களுக்கு நம்ம டென்டல் இம்ப்ளான்ட் மூலமா பல்லு கட்டணும்னா அவங்க கடிக்கிற கடியில அந்த இம்ப்ளான்ட்டே ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் பிரக்சிசம் உள்ள பேஷண்ட்டுக்கு நம்மளால இம்ப்ளான்ட் பண்ணி பல்லு கொடுக்க முடியும். ப்ரொவைடர் நம்ம இந்த பிரக்சிசம் முன்னாடியே கண்டுபிடிச்சு அதை ட்ரீட்மெண்ட் பிளான்ல இன்க்ளூட் பண்ணணும். அவங்க கடிக்கும் போது முதல் பல்லா இந்த இம்ப்ளான்ட் பல்லு டச் ஆகாத அளவுக்கு கொஞ்சம் கேப் விட்டு இந்த பல்ல கட்டணும். அதே போல இப்ப ஒரு 4 பல்லு கட்டுறோம்னா மொத்தமாவே 2 இம்ப்ளான்ட் தான் பண்ணுவோம் அப்படிங்கிற சிச்சுவேஷன் இருந்தா கூட இவங்களுக்கு 4 பல்லுக்கும் தனித்தனியா 4 இம்ப்ளான்ட் பண்ணி பல்லு கொடுக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம நைட் அவங்க கடிக்கிற முழு ஃபோர்ஸ் அவங்க பல்லுலயே கூட படாத அளவுக்கு நைட் கார்டு செஞ்சு யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த எக்ஸசிவ் ஃபோர்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிட்டோம்னா பிரக்சிசம் உள்ளவங்களுக்கும் டென்டல் இம்ப்ளான்ட் பண்ண முடியும்.